வந்துட்டு ஒரு மார்னிங் ரொட்டீன் vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு அப்புறம் என்னோடய மார்னிங் ரொட்டீன் இதெல்லாம் நான் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு சப்போட்டா மரம் ஒன்று இருக்குது. அது கூடயே வந்துட்டு தானாக வந்துட்டு ஒரு நீம் ட்ரீ வந்துட்டு வளர்ந்துட்டுருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து வாட்டர் ஊற்றிடுறேன். இந்த சப்போட்டா மரம் வச்சு ஒரு 1.5 years 2 years ஆச்சு. பட் ஹைட் அதிகமாக இது வர மாட்டேங்குது. யாருக்காவது ஏதாவது ரெமெடி தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்டு பக்கத்துலேயே இங்கே வந்துட்டு ஒரு 2 தக்காளி செடி. இதை நான் சீட்ஸில் எதுவுமே போடல, தானாக அதே வந்துருந்துச்சு. சரி அப்படியே வளர்த்தலான்னு சொல்லிட்டு இதுக்கும் வாட்டர் பண்ணிட்டேன். இப்போது வந்துட்டு ஒரு 4 இட்லி வந்துட்டு லெஃப்ட் ஓவர் இட்லி இருந்துச்சு. ஸோ அதை வச்சுட்டு ஒரு சில்லி இட்லி செய்யலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் இது வந்துட்டு நல்லா ஒரு 4 பீஸஸாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்டாக இட்லி வந்துட்டு லெஃப்ட் ஓவர் ஆச்சுன்னா அதை வந்துட்டு உப்புமா அந்த மாதிரி தான் செய்வாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு தக்காளி இருந்தால் போதும். அடுத்து வந்துட்டு ஒரு 2 ஆனியன் வந்து நல்லா இந்த மாதிரி க்யூப்ஸாக வந்துட்டு கட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு பச்சை மிளகாய் வந்து சீட்ஸ் எடுத்துடணும். சீட்ஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கலாம். ஏன்னா கிட்ஸ் சாப்பிடும்போது குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா கடிச்சாங்கன்னா காரம். ஸோ அதனால் அந்த மாதிரி பெருசாக கட் பண்ணிக்கிறேன். பூண்டு வந்துட்டு குட்டி குட்டியாக நல்லா சாப் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்துட்டு கொத்தமல்லி வந்துட்டு நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நம்மளுக்கு வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் குட்டி குட்டியாக நல்லா சாப் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு வந்துட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு இட்லி நம்ம கட் பண்ணி வச்ச இட்லிக்கு வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும், டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ அதுக்காக வந்துட்டு ஆயில் ஊற்றி கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேலு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இட்லி வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமேலே இது தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். வச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அதே கடாயில் வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்ச பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சது ஒன்றுனா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பச்சை மிளகா சீட்ஸ் எடுத்துகிட்டு அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக சாட்டே பண்ணதுக்கப்புறமேலு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒட்டுக்க நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறமேலு டொமேட்டோ சாஸ் வந்துட்டு ஒரு 2 to 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேலு கொஞ்சோண்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சோண்டு வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு இந்த டிஷ்க்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த இட்லி அதையும் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடுறேன். இதில் வெறும் ஒரு ரெசிபிக்காக இதை நான் வந்துட்டு கவர் பண்ணேன். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கிட்ஸ்க்கு ஈவினிங் ஸ்நாக்காக கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இதை வந்துட்டு ஒரு பவுலில் மாற்றி இதை எடுத்து வச்சிடுறேன். இப்போ வந்துட்டு இது ரெடி ஆகிடுச்சு. இது ஆக்சுவலாக வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு நான் செய்யலை, சும்மா ஒரு இட்லி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு இது வந்துட்டு செஞ்சேன். இப்போது மெயினாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு நானும் பட்டர் சிக்கனும் செய்யலான் இருந்தேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு பட்டர் நானுக்காக மாவு வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன்.
ஆல்ரெடி நான் ரெசிபி போட்டிருக்கேன், அதோட லிங்க் ஷேர் பண்ணுற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் செக் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு நல்லா பால்ஸ் வந்து பண்ணி வச்சுட்டு அதை வந்துட்டு ரோல் பண்ணி பட்டர் நான் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இது எவ்வளோக்கு எவ்வளோ தின்னாக நெகட்ட முடியுமோ அந்தளவுக்கு தின்னாக நெகட்டிக்கலாம், அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பட்டர் சிக்கனுக்காக ஒரு 1/2 kg சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ரெண்டுத்துக்குமே நான் வந்துட்டு ரெசிபி ஷேர் பண்ணல, இதை ஆல்ரெடி நான் வந்துட்டு போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஃபைனலாக வந்துட்டு 2 ரெடி. இதே மாதிரி இந்த ரெசிபிஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.